கைஸ் ஃபைனலாக ட்ரீம் கம் ட்ரூ மூமெண்ட். நிறைய பேருக்கு இது ஒரு ட்ரீமாகவே இருக்கும். ப்ளஸ் எனக்கு வந்து பீங் அ 90s கிட் திஸ் இஸ் அ வேறு லெவல் ட்ரீமு. பதட்டமாக இருக்குது, கேமரா ஆங்கிள் பக்காவில், ஏன்னா இந்த சான்சஸ் எல்லாம் மறுபடியும் கிடைக்காது. ஸோ பூசா இன் அவர் ஹேண்டு. வாவ் தலை, சீரியஸாக நான் ஒரு பிளாகில் சொல்லிடுவேன் பார்த்தீங்களா, எனக்கு கார் சத்தம் ரொம்ப பிடிக்கும். கார் ஆஃப்டர் மார்க்கெட் பண்ணா அதே தான் கைஸ். கேடுச்சா பா, த்ரால் ட்ரெஸ் வந்து சரியான பயங்கரமாக இருக்கு கைஸ். அண்ணா ஓகே கூல் கூல் செம்மையாக இருக்குது இந்த காக்பிட்டு. லவ் யூ வேறு